डियर फ्रेंड्स लास्ट वीडियो रोलर प्रॉब्लम्स बेसिक्स पातर बेसिक्स रोलर फोर्सेस आक्ट आगे अभी रोम मुख्य पातर सो वो फर्स्ट प्रॉब्लम पाकपर इतना फर्स्ट प्रॉब्लम क्वेश्चन इत वो और 13 मार्क 10 मार्क अंद रेज केकूर क्वेश्चन वो कुछ टाइम नम्बर सालव पड़े मारे कॉन्सेप्ट वो फर्स्ट प्रॉब्लम क्वेश्चन फर्स्ट रीड पड़ो ए सर्कुलर रोलर ऑफ रेडियस 20 सेंटीमीटर रोलरो रेडियस बी पॉइंट सी पॉइंट रेडियस 20 सेंटीमीटर कुत्तर अंड वेट ऑफ 400 न्यूटन रोलरो टोटल वेट वो 400 न्यूटन कुत्तर रेस्ट ऑन ए स्मूथ हॉरिजॉन्टल सरफेस और हॉरिजॉन्टल और प्लेन रोलर वो रेस्ट अंड इज हेल्ड इन पोजीशन बाय एन इनक्लाइंड बार एबी ऑफ लेंथ 60 सेंटीमीटर இந்த ரோலரை வந்து இந்த ஹாரிசான்டல்ல இருந்து ஒரு இன்க்ளைன்ட் பார் நீ பார் ஞாபகம் வச்சிட்டாலும் ஓகே இல்ல ஒரு ஸ்ட்ரிங் ஒரு கயிறு மாதிரி ஞாபகம் வச்சிரலாம் சரி சோ ஏபிங்கிறது ஒரு ஸ்ட்ரிங் அப்படி ஞாபகம் வச்சுங்க இது வந்து இன்க்ளைன்டா இருக்கு இந்த ஹாரிசான்டல்ல இருந்து இன்க்ளைன்டா இருக்கு இப்ப இந்த ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா ஹாரிசான்டலா இருக்கு வெயிட் வந்து எப்பவுமே வெர்டிகல் தான் அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த பார் மட்டும் இன்க்ளைன்டா கொடுத்திருக்காங்க ஆனா அதுக்கு தீட்டா பத்தி எதுமே அவங்க சொல்லல सो तीटा नम कैपिटी मार अंत बारो लेंत को नम तीटा कैपिटा एबी ऑफ लेंत बार एबी ऑफ लेंत 60 सेंटीमीटर शोन इन फिगर फिगर कुछ हॉरिजॉन्टल फोर्स ऑफ 500 न्यूटन इज एक्टिंग अट बी बी सेंटर पॉइंट हॉरिजॉन्टल फोर्स वो टुवर्ड्स राइट सो टुवर्ड्स राइट पोरदनाला इत वो नम पॉजिटिव एडुत्तुकलाम फाइंड द टेंशन इन द बार एबी अंड द रिएक्शन अट सी सो एबिंग अलग टेंशन एपुमे इलुत्तु कट्टिरुक्कांगा अप्पडिना कंडिप्पा वंदु टेंशन इरुक्कुम इदा वंदु नम्म आउट्वर्ड्ल पोडुवोम सो इदिल इरुक्कक्कूडिय अंद एबिंगिरदुल उल्ल टेंशन एव्वलवु केक्कुरांग अप्पुरम रियाक्षन एंग इरुक्कुम नम्म एर्कनवे वंदु बेसिक्स्ल पोन वीडियोल पार्त्तिरुक्कोम इद मारी ओरु हॉरिजॉन्टल प्लेन इरुक्कु इंद रोलर टच आयिरुक्कु हॉरिजॉन्टल प्लेन्ल टच आयिरुक्कुम्बोदु प्लेन टो सीर पाइंट टो रियान सो सी पाइंट टाइम नम रियान आरसी अपनी नम कैपिटी सो नम कैपिटी टीएबी अलग टीबीए बी वरकूद इक्विलिब्रियम ऑफ पार्टिकल इन टू डाइमेंशंस नाम पाक वरकूम इक्विलिब्रियम संबंध वो ஈக்விலிப்ரியம் சம்பந்தப்பட்டதனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஈக்வேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிப்ரியம்னு ஒன்னு இருக்கு அது என்னன்னா அது என்ன கண்டிஷன் அப்படினா சம்மேஷன் ஆஃப் ஹாரிசான்டல் ஃபோர்சஸ் = 0 அண்ட் சம்மேஷன் ஆஃப் வெர்டிகல் ஃபோர்சஸ் = 0 அதாவது சம்மேஷன் h = 0 அண்ட் சம்மேஷன் v = 0 நம்ம எடுத்தா நம்ம சால்வ் பண்ணனும் இதுதான் ஈக்வேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிப்ரியம் இப்போ அடுத்து இதல கொடுத்திருக்க டேட்டாஸ் நம்ம எடுத்து எழுதிட்டோம் அதாவது a ல இருந்து b க்கு இருக்கக்கூடிய அந்த லெந்த் பாத்தீங்கன்னா 60 சென்டிமீட்டர் அப்படினு கொடுத்திருக்காங்க அடுத்து बीसी रोलरो रेडियस रेडियस रोलर 20 सेंटीमीटर डब्ल्यू वेट 400 न्यूटन कुत्तर वेट इप्डा पड़ोनकल पुलिंग फोर्स अवटवर्डा कुत्तर पुलिंग फोर्स 500 न्यूटन कुत्तर इतने नम्बर एप्ली सालव पड़े पापम सो टू फाइनल पाती अब टीबीए टीबीए तपल टीएबी प्रच्न TBA and TAB ரெண்டுமே ஒண்ணுதான் ஈக்விலிப்ரியமா இருக்கும்போது and reaction at C இது ரெண்டும் தான் கண்டுபிடிக்க போறோம் சோ இத வந்து நம்ம ஃப்ரீ பாடி டயகிராம் முதல்ல வரையணும் ஃப்ரீ பாடி டயகிராம் வரையிறதுக்கு இதுல கொடுத்திருக்கிற அந்த தீட்டா அதாவது இங்க தீட்டா என்னவோ அதுதான் இந்த இடத்துல உள்ள தீட்டாவாவும் இருக்கும் ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல் அப்படி நம்ம படிச்சிருக்கோம் சோ அத வச்சு முதல்ல நம்ம இந்த தீட்டாவை கண்டுபிடிச்சிரலாம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ரீ பாடி டயகிராம் போட்டுக்கலாம் சோ இந்த தீட்டா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்க राइट एंगल ट्रायंगल ए बी सी इधर राइट एंगल ट्रायंगल ओके क्वेश्चन ला वंदे नम्म एप्पडी कुडुत्तिरुंदालुम अदु वंदु राइट एंगल ट्रायंगल नाम एडुत्तुक्रोम इंद राइट एंगल ट्रायंगल ए क्यू बी क्यू लेंथ अवंगले कुडुत्तुट्टांगा बी सी यू कुडुत्तिरुक्कांगा इनडायरेक्टा क्वेश्चन ला कुडुत्तिरुक्कांगा 20 सेंटीमीटर रेडियस ऑफ द रोलर नु कुडुत्तिरुक्कांगा अदुदान अंद बी ल इरुंदु सी इरुक्कदा अंद रोलरोड रेडियस अदु वंदु 20 सेंटीमीटर कुडुत्तिरुक्कांगा सो इंद राइट एंगल ट्रायंगल ला नमक्कु इंद लेंथुम इंद लेंथुंगिरदु तेरियुम अदनाला अदा वच्चु तान प्रॉब्लम पोड़ा पोरों
So in the right angle triangle, inge kuduthirukku the right angle triangle, angle of ABC, idha vandha na inge edu thaniya varanjiten. Okay, solution la from the right angle triangle ABC nu ezhuthiyaachu. இந்த B கிட்ட வந்து இந்த 500 நியூட்டன் இருக்கு பாத்தீங்களா இத வந்து ஒரு இமேஜினரி லைன் மாதிரி போட்டுக்கிட்டேன் அப்பதான் நமக்கு தீட்டா போட முடியும் சோ தீட்டா வந்து நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கறோம் இந்த இடத்துல எடுத்துட்டோம் அப்படினா ஏனா இங்க தீட்டா எடுத்தாதான் நம்ம இத வந்து தீட்டான் காமிக்க முடியும் ஓகே இது வந்து தீட்டா இந்த தீட்டா என்ன அளவோ அதுதான் இதுவும் அதாவது ஆப்போசிட் ஆல்டர்னேட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல் அப்படி சொல்லுவோம் சோ ஏ பி சி இதுல தீட்டா இங்க இருந்துச்சு அப்படினா தீட்டாவோட ஆப்போசிட் சைடு இது 20 சென்டிமீட்டர் அண்ட் தீட்டாவோட ஹைபோடனஸ் இது அதாவது இது வந்து எதிர்ப்பக்கம் இது வந்து கர்ணம் அப்படி படிச்சிருப்போம் சோ இந்த ஆப்போசிட் சைடையும் ஹைபோடனஸையும் வச்சு வர்றது பாத்தீங்க அப்படினா சைன் தீட்டா தான் சோ சைன் தீட்டா ஆப்போசிட் பை ஹைபோடனஸ் சோ சைன் தீட்டா 20/60 20ங்கிறது ஆப்போசிட் சைடு 60ங்கிறது ஹைபோடனஸ் சோ சைன் தீட்டா 20/60 னு போட்டோம் சோ தீட்டா சைன் இன்வர்ஸ் ஆஃப் 20/60 டான் ஷிஃப்ட் பிரஸ் பண்ணி சைன் பிரஸ் பண்ணீங்கனா சைன் இன்வர்ஸ் கிடைச்சிரும் பிராக்கெட் ஓபன் பண்ணி 20/60 போட்டு பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிருங்க ஆங்கிள் கிடைச்சிரும் ஆங்கிள் வந்து 19.47 டிகிரி அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இத வந்து இந்த ஆங்கிளுக்கு பதிலா ஏனா நமக்கு இது வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டோம் நம்ம டயகிராம்ல போடும்போது அதாவது ஃப்ரீ பார் டயகிராம்ல இந்த B இருக்கு பாருங்க இந்த இடத்துல வந்து இந்த தீட்டாவை சப்ஸ்டிட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீ பார் டயகிராம் போட போறோம் சோ இப்ப ஃப்ரீ பார் டயகிராம் எப்படி வரையறேன்னு பாருங்க இந்த Bங்கற பாயிண்ட வந்து முதல்ல இந்த பாயிண்ட் வச்சிட்டேன் இதுல இருந்து இந்த ஹரிசான்டல் ஃபோர்ஸ் முதல்ல வரையிக்கிறேன் ஹரிசான்டல் ஃபோர்ஸ் வந்து ஹரிசான்டல் ஃபோர்ஸ் வரையலாம் அப்படினா weight வரையிக்கலாம் ஹரிசான்டல் ஃபோர்ஸ் வந்து 500 நியூட்டன் தென் weight பாத்தீங்க அப்படினா weight டவுன்வர்ட் ஆக்ட் ஆகுது 400 நியூட்டன் அடுத்து இந்த B ல இருந்து A க்கு அவுட்வர்ட்ல ஒரு ஃபோர்ஸ் போகுது இது வந்து டென்ஷன் சரிங்களா டென்ஷன் அது வந்து எப்படி சொல்றோம் TBA னு சொல்றோம் DAB னு சொன்னா தப்பு இல்ல B ல இருந்து A க்கு போற டென்ஷன் ஓகே இதுல வந்து நம்ம இந்த 60 சென்டிமீட்டரோ இல்ல 20 சென்டிமீட்டரோ அதெல்லாம் தேவையில்ல அதெல்லாம் நம்ம டிகிரி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் தேவை இப்போ இதுல வந்து இந்த தீட்டா மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிறோம் தீட்டா வந்து நம்ம இங்க கண்டுபிடிச்சிருந்தோம் இந்த தீட்டாவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு தீட்டா = 19.47 னு கண்டுபிடிச்சிருக்கோம் சோ தீட்டா = 19.47 டிகிரி ஓகே இது கண்டுபிடிச்சாச்சு இப்போ இந்த மூணு ஃபோர்ஸ் தான் இதல இன்வால்வ் ஆகுது அப்படினு நினைச்சிர கூடாது இந்த ஹரிசான்டல் பிளேனும் அதனுடைய ரோலரோட பாயிண்டும் டச் ஆகற அந்த பாயிண்ட் வந்து Cங்கற பாயிண்ட் எடுத்துறோம் இந்த சிங்கிற பாயிண்ட் டச் ஆகிற இடத்துல ஆப்போசிட்ல வந்து ஒரு ரியாக்ஷன் போடுறோம் ஓகே இது எப்படி போடணும் ஆப்போசிட்ல போடணும் இதுதான் ரியாக்ஷன் அட் சி ஆர் சி அப்படி போடுறோம் சோ அப்ப டோட்டலா எத்தனை ஃபோர்ஸ் இன்வால்வ் ஆகுது 1 2 3 4 ஃபோர்சஸ் இன்வால்வ் ஆகுது இதுல இந்த 400 நியூட்டனும் ஆர் சியும் வந்து வெர்டிகல் ஃபோர்சஸ் பொசிஷன் வேற வேற மாதிரி இருந்தாலும் டவுன்வர்ட் அப்வர்டா இருந்தாலும் வெர்டிகல் ஃபோர்சஸ் இந்த 500ங்கிறது ஹரிசான்டல் ஃபோர்ஸ் இதுல இன்க்ளைன்ட் ஃபோர்ஸ்னா இந்த TBA மட்டும் தான் சோ இத நம்ம ரிசால்வ் பண்றோம் நம்ம ரெசல்யூஷன் ஃபோர்ஸ்ல பார்த்த மாதிரி இப்போ இந்த இன்க்ளைன்ட் ஃபோர்ஸ் ரிசால்வ் பண்ணனும்னா இங்க இருந்து இங்க வர்றதுக்கு நாம எப்படி வருவோம் ஒரு லெஃப்ட் வார்டு அப்புறம் ஒரு டவுன் வார்டு ஓகேவா இப்போ இதனுடைய மேக்னிட்யூட் எப்படி எழுதுவோம் ஆப்போசிட்ல இருக்க கூடியது இந்த ஆப்போசிட்ல இருக்கது வந்து சைன் போடுவீங்க முதல்ல அந்த ஃபோர்ஸ் TBA sin 19.47 ங்கிறது இந்த தீட்டா அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது வந்து TBA cos 19.47 ஓகேவா இந்த ஆரோவோட வேல்யூ இது இந்த ஆரோவோட வேல்யூ இது சோ இது வந்து டவுன்வர்ட்ல வரதனால இதுக்கு மைனஸ் போட்டுக்கறோம் ரைட் லெஃப்ட் வார்ட்ல போறதனால இதுக்கு வந்து மைனஸ் போட்டுக்கறோம் ரெண்டுமே மைனஸ்ல வந்துரும் சோ இது வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ண போறோம்னு தான் அடுத்து பார்க்க போறோம் இது வந்து நம்ம எப்போது நம்ம இனிமே வந்து நம்ம நார்மலா சால்வ் பண்ற மாதிரி தான் இப்போ இதல பாருங்க ரெண்டு ஹரிசான்டல் ஃபோர்சஸ் தான் இருக்கு இந்த இன்க்ளைன்ட நம்ம ரிசால்வ் பண்ணிட்டோம் அதனால இன்க்ளைன்ட மறந்துடுங்க ரெண்டு ஹரிசான்டல் ஃபோர்ஸ் இருக்கு 1 2 3 மூணு வெர்டிகல் ஃபோர்சஸ் இருக்கு ஓகே சோ ஃபர்ஸ்ட் ஹரிசான்டல் ஃபோர்சஸ் பார்க்க போறோம் அடுத்து வெர்டிகல் ஃபோர்சஸ் பார்க்க போறோம் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் இனிமே நமக்கு வந்து இந்த டயகிராம் தேவையில்ல இந்த ஃப்ரீ பார் டயகிராம் வச்சு தான் சம் சால்வ் பண்ண போறோம் சோ இப்போ இதல வந்து நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா
அப்ளைங் ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிபிரியம் அதாவது ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிபிரியம் அப்படிங்கறது என்னன்னா சம்மேஷன் h = 0 அண்ட் சம்மேஷன் v = 0 இதுதான் ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிபிரியம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டாபிக்ல இது வந்து 2 மார்க் क्वेश्चनல கூட கேட்டிருக்காங்க ரைட் தி ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் ஈக்விலிபிரியம் அப்படி 2 மார்க்ல கேட்பாங்க அப்ப வந்து சம்மேஷன் h = 0 அண்ட் சம்மேஷன் v = 0 ன்னு எழுதுனாவே 2 மார்க் இருக்கு சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம் இனிமே வரக்கூடிய இந்த ரோலர் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம வந்து இத யூஸ் பண்ணி தான் போட போறோம் சம்மேஷன் h வந்து அப்படியே கண்டுபிடிக்க போறது இல்ல சம்மேஷன் h = 0 ன்னு போட்டு நம்ம வந்து சால்வ் பண்ண போறோம் சோ சம்மேஷன் h = 0 ன்னு போட்டோம்னா நம்ம இதுல எதெல்லாம் எழுதுவோம் ரெண்டே ரெண்டு ஹாரிசன்டல் ஃபோர்சஸ் மட்டும் தான் இருக்கு சரிங்களா சோ இந்த ரெண்டு ஹாரிசன்டல் ஃபோர்சஸ் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து சால்வ் பண்ண போறோம் 500 வந்து ரைட் வார்ட்ல போறதனால இதுக்கு வந்து அப்படியே எழுதிக்கிறோம் அடுத்து மைனஸ் TBA cos 19.47 is equal to 0 இப்போ இதுல வந்து cos 19.47 க்கு வந்து நம்ம வேல்யூ போட்டுறலாம் cos 19.47 is equal to 0.942 வருது ஓகே சோ 500 minus 0.942 TBA is equal to 0. இப்போ இந்த 500 அப்படியே வச்சுக்கங்க TBA இத வந்து இந்த பக்கம் கொண்டு போயிருங்க போனா பிளஸ் ஆயிரும் 0.942 TBA சோ 500 divided by 0.942 is equal to TBA சோ இத ரிசால்வ் பண்ணோம்னா இப்போ இது போட்டாச்சு இது அப்படியே 500 டிவைடட் பை ஆன்சர் போட்டா வந்துரும் ஓகே தேர்ஃபோர் TBA is equal to 530.32 நியூட்டன் क्वेश्चनல நியூட்டன் தான் கொடுத்திருக்காங்க சோ நியூட்டன் போட்டுக்கறோம் இப்போ நம்ம வந்து ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு TBA கண்டுபிடிச்சாச்சு அடுத்து RC மட்டும் தான் கண்டுபிடிக்கணும் ओके समेशन h = 0 போட்டு இத கண்டுபிடிச்சாச்சு அடுத்து समेशन v = 0 போட போறோம் இப்போ समेशन ஆஃப் வெர்டிகல் ஃபோர்சஸ் = 0ங்கறது நம்ம எடுத்து எழுத போறோம் समेशन ஆஃப் வெர்டிகல் ஃபோர்சஸ் னு பாத்தீங்கன்னா 1 2 அண்ட் 3 ஃபோர்சஸ் இருக்கு இதல rcங்கறது பாசிட்டிவ் வேல்யூ அத ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறோம் rc தான் நம்ம கண்டுபிடிக்கணும் rc வந்து அப்போல இருக்கனால பாசிட்டிவ் rc minus 400 minus tba sin 19.47 ஓகே இது ரெண்டுமே வந்து டவுன்ல வரணும் மைனஸ் தட் இஸ் ஈக்குவல் டு 0 இதுதான் நம்ம வந்து இப்படி தான் எழுதி இருக்கோம் இத வந்து நம்ம முதல்ல மாதிரி சால்வ் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துட்டோம் இப்போ இதல பாருங்க RC -400 இந்த TBA நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் 530.32 நியூட்டன் கண்டுபிடிச்சாச்சு அத வந்து நம்ம இதுக்கு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் சோ 530.32 sin 19.47 is equal to 0 இத இப்போ இத மட்டும் நம்ம சால்வ் பண்ண வேண்டியிருக்கும் 530.32 sin 19.47 இது அப்படியே ஒரே வேல்யூ தான் ஓகே சோ இத போட்டோம்னா எவ்வளவு வருது RC -400 minus இத சால்வ் பண்ணியாச்சு 176.76 is equal to 0 இப்போ இந்த மைனஸ் ரெண்டையுமே அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா RC is equal to 400 plus 400 plus 176.76 இப்போ 176.6 இருக்கு प्लस 400 மட்டும் தான் போடணும் प्लस 400 இஸ் ஈக்குவல் டு 576.76 தேர்ஃபோர் RC இஸ் ஈக்குவல் டு 576.76 நியூட்டன் சோ நம்ம இப்ப RC யும் கண்டுபிடிச்சாச்சு இது ரெண்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும் ஓகே இப்போ நம்ம வந்து ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு இதுதான் வந்து நம்ம ரோலர் ப்ராப்ளத்தில் பேசிக்காக பார்த்த ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் அந்த முக்கியமான ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் நம்ம எடுத்து சால்வ் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம சால்வ் பண்ணுறது இல்லை இந்த ப்ராப்ளம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 2 ரோலர் 3 ரோலர் ப்ராப்ளம்ஸும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் ஸோ இதை கோத்ரூ பண்ணுங்க இதை நல்லா ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து 3 ரோலர் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக புரியும் ரோலர் ப்ராப்ளம் ரொம்ப எளிமையாக சால்வ் பண்ணிடலாம் ஒரு தடவை கோத்ரூ பண்ணி பாருங்கள் தேங்க்யூ